அண்ணா வணக்கம்ண்ணா. வணக்கங்க. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா? என்னோட பேர் குமார். ஊருங்கண்ணா? சேலம் மாவட்டம் கருமந்துறை. சரிண்ணா, ஓகேங்கண்ணா. எத்தனை சோலார் பேனல் வச்சுருக்கிறீங்க? 2 பேனலுங்க. சரி, கிணத்து மோட்டர் இருக்கீங்களாண்ணா? கிணறு தாங்க. சரி, ஓகேங்கண்ணா. இது சோலார் பேனல் மோட்டர் எங்கேங்கண்ணா வாங்குனீங்க? ஈரோடுங்க. கடை பேர் தெரியுங்க? நண்பர் மூலியமா இது பண்ணோம். சரி, ஓகேங்கண்ணா. மூலியமா பண்ணோம். ஓகேங்கண்ணா. கடை பேர் தெரியுங்கண்ணா? லட்சுமி ட்ரேடர்ஸ்னு சொல்லிட்டு. லலிதா ஸ்ரீ ட்ரேடர்ஸ், லலிதா ஈரோடு. ஈரோடு. ஓகேங்கண்ணா. உங்களுக்கு தண்ணி நல்லா இருக்குங்களாண்ணா? நல்லா இருக்கு. நல்லா ப்ராடக்ட்லாம் நல்லா இருக்குங்களா? ஓகே, பெஸ்ட்டாக தான் இருக்கு. ஓகேங்கண்ணா. ஓகேங்களா? அண்ணா ஆன் பண்ணுங்கண்ணா. அண்ணா தண்ணி நல்லா வருதுங்களாண்ணா? நல்லா இருக்கு. சூப்பர். எத்தனை இன்ச்சு தண்ணிங்கண்ணா? 2 இன்ச்சு. நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி ஆயில் இன்ஜின் வச்சு ஓட்டிட்டு இருந்தீங்களாண்ணா? ஆமாங்க. இதுதான் பழைய ஆயில் இன்ஜின். ஓகேங்கண்ணா. ஒரு மணி நேரத்துக்கு 1 லிட்டருக்கு மேலே பிடிக்காது. அந்த கஷ்டம் தான். சரி, சரி. நல்லா இருக்கு. ஓகேங்க.